நம்ம கடையிலையா யாருமே கிடையாது. ஃபுல்லாக எல்லாம் டெஸ்ட்டாக ஃப்ரீயாக உண்மையான வீட்டுக்கு வர அது போட்டு ஒன்றும் சொல்லலாம். வண்டி வீடியாக நிறைய வைக்கிறாங்க. இங்கே சைஸ்னா அது தலை தள்ளிப்பினா காலேஜுக்கு வர காட்டிங்க இப்படி வந்துடலாம். கண்ணு தூக்கிட்டு டக்குன்னு ஸ்டார்ட் ஆகிடும். ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆகட்டும். இல்லை ஒன்றும் இல்லை அப்படியே இதில் கட் பண்ண முடியாதுக்கா. ஆங்கடி செட்டு இல்லைடா. செட்டே இல்லையா? ஆண்கடி செட்டு இங்கே தான் இருக்குது. இந்த ஓடியில் இருக்குது. அதான் சந்தில் விட்டுறா மரத்தில் கட்டு விட்டுறாங்கய்யா. சந்திலே விட்டுறா பிளாட் கட்டியா மருமாவுக்குள்ள இருக்கிறான். என்னண்ணா
output input will ask me what to சொல்லுங்க